ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சப்பாத்தி தான். சப்பாத்தி சைட் டிஷ்ஷும் இன்றைக்கி வியாழக்கிழமைன்றனால ஃபாஸ்டிங்கு. அதனால் நான் அதுக்கு பாசிப்பருப்பு கடையல் பண்ணியிருக்கேன். அதையே தனியாக தொட்டுக்குவா. இதோ பாசிப்பருப்பு கடையல். மதியானத்துக்கு ஒயிட் ரைஸ், அப்புறம் வாழைக்காய் வறுவல், பாசிப்பருப்பு கடையல், சௌ பொரியல். இதுதான் இன்றைக்கி மதியானத்துக்கு. தன்யாவுக்காக சப்பாத்தி ரோல் பேக் பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்தி ரோலுக்காக சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். இங்கே அதுக்கு ரோலுக்காக பன்னீர் வச்சு ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். ஒரு மாதிரி மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இதை ஸ்டஃபிங்காக வச்சு ரோல் பண்ணி வைக்க போகிறேன். இதுதான் தன்யாவுக்கு லஞ்சுக்கு. தன்யாவுக்கு குடிக்கிறதுக்கு மோர், சப்பாத்தி ரோலு, சாஸும் வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி தன்யாவுக்கு. ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை. Thank you, friends.